எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பக்தி சதாச்சார்ல இருக்கோம். டிவோஷனல் சர்வீஸ் எப்படி பண்றது, வைஷ்ணவ எத்திகேட்ஸ் என்ன அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். எல்லாமே ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா வைஷ்ணவா எத்திகேட்ஸ் அப்படின்றது நம்மளை பார்த்த உடனே இவங்க பகவானுக்கு சேவை செய்யறவங்க, பகவானோட டிவோட்டீஸ் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியணும். அது மட்டும் தெரியறது மட்டும் இல்ல, எல்லாரும் அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகணும். நம்மளும் டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும், நம்மளும் பகவானுக்கு கைங்கரியம் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் உங்களுக்குள்ளார வரணும். அந்த அளவுக்கு நம்மளோட எல்லா ஆக்டிவிட்டிஸுமே இருக்கணும். ட்ரெஸ்ஸிங்ல இருந்து நம்மளோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே இருந்தது அப்படின்னா நமக்கும் அது என்னது சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும், பகவானுக்கும் திருப்தியா இருக்கும். நம்மளை பார்த்து இன்னும் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்க்கு வருவாங்க. ஏன்னா இந்த உலகத்துல நம்மளோட ஃபைனல் கோலே பகவானை அடையிறது தான் இல்லைங்களா. ஒரு லிவிங் என்டிட்டியும் பகவானோட லோகத்தை அடையிறது தான் இருக்கிறதுலே ஃபைனல் கோல் எல்லா லிவிங் என்டிட்டிக்கும். அப்போ அதுக்கான விஷயங்களை நம்ம கண்டிப்பா என்ன பண்ணணும், எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கணும். எல்லாரையும் இந்த கிருஷ்ணா கான்சியஸ் மூமெண்ட்ல வர வைக்கணும். எல்லாருக்கும் கிருஷ்ண பக்தியை கொடுக்கணும். அப்படின்ற பட்சத்துல நம்மளோட எல்லா விஷயங்களும் எப்படி இருக்கணும், பகவானோட சம்பந்தப்பட்டதா இருக்கணும். அதனாலதான் வைஷ்ணவ எத்திகேட்ஸ் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம நம்ம வாழ்க்கையில அதை கடைபிடிக்கணும் அப்படின்றத பார்த்துட்டு இருக்கோம். நம்ம போன வாரம் என்ன பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வைஷ்ணவ ட்ரெஸ், அதாவது அவங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் அது எப்படி இருக்கணும், ஒரு வைஷ்ணவரா இருந்தா அவங்களோட ட்ரெஸ் எப்படி இருக்கணும். அதுக்கப்புறம் அவங்களோட ரெக்ரியேஷன்ஸ் எப்படி இருக்கணும், அவங்களோட பொழுதுபோக்கு. அதாவது கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் ஒன்று சீரியஸா ரொம்ப அப்படியே என்ன பண்ணணும், பக்தி மட்டும் பண்ணணும் அப்படின்றது இல்லை. ஏன்னா கோபா கோபிஸ் பாத்தீங்கன்னா நிறைய நல்ல நல்ல பாஸ்ட் டைம்ஸ் அவங்க என்ன பண்ணிருப்பாங்க, ஸ்பெண்ட் பண்ணிருப்பாங்க. பகவான் கூட நிறைய விளையாண்டுருப்பாங்க இல்லைங்களா. பகவான் எல்லாரோடையும் என்ன பண்ணிருப்பாங்க, விளையாண்டுருப்பாங்க. வெண்ணெய் திருடுறதுல இருந்து எல்லா விஷயமும் காட்டுல போய் மாடுகள் எல்லாம் மேய்க்கும் போது கோபாவோட நிறைய கோபாஸோட போயிட்டு அவங்களோட நிறைய விளையாட்டுகள்லாம் விளையாண்டுருக்காங்க இல்லைங்களா. அப்போ லிவிங் என்டிட்டி நம்மளும் என்ன பண்ணணும், ரெக்ரியேஷன்ஸ்ல இருக்கணும். கிருஷ்ணா கான்சியஸ்ல இருக்கும்போது அதுவுமே நமக்கு ரொம்பவே என்னது ஒரு நல்ல ஒரு விஷயம். ஆனா அது பகவானோட சம்பந்தப்பட்டதா இருக்கணும் அதுவும் அப்படின்றத பார்த்தோம். என்ன மாதிரி விஷயங்கள் செய்யலாம்னா, எந்த ஒரு ரெக்ரியேஷனும் பகவானை நம்மளுக்கு நினைவுல கொண்டு வர விஷயங்களை நம்ம செய்யணும். அப்படி அந்த மாதிரி விஷயங்கள் செய்யணும். அது தாண்டி இப்ப பாத்தீங்கன்னா ஸ்விம்மிங் தான் அதுக்கு நம்ம பண்ற ஒரு எக்ஸாம்பிளா பார்த்தோம். பிரபு பார்த்தா கிட்ட ஒரு டிவோட்டி கேட்டிருப்பாங்க ஸ்விம் பண்ணலாமான்னு. அப்ப அது ரிலேட்டடா நிறைய விஷயங்கள் நம்ம பகவானை எப்படி சம்பந்தப்படுத்தி பார்க்கலாம் அப்படின்றத பார்த்தோம். அப்போ எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றதும் இருக்கு இல்லைங்களா. அதுல ஒண்ணுதான் அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ்ல வர்றது நோ கேம்பிளிங், அதாவது சூதாட்டம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதுவும் ரெக்ரியேஷன்ஸ் தான் இல்லைங்களா. பொதுவா பாத்தீங்கன்னா நிறைய பேர் அதையும் பொழுதுபோக்கு அம்சமா தான் அதை எடுப்பாங்க கையில. ஆனா அந்த மாதிரி விஷயங்களை நம்ம என்ன பண்ணணும், அவாய்ட் பண்ணிடணும். அப்போ இந்த மாதிரி நிறைய ரெக்ரியேஷன்ஸ் என்ன அப்படின்றத பார்த்தோம். அதுக்கான பாஸ்ட் டைம்ஸ் நம்ம ஓரளவு பார்த்துட்டு இருந்தோம் இல்லைங்களா. அதுக்கப்புறம் ட்ரெஸ், நியூஸ் பேப்பர்ஸ், டிராமாஸ், நாவல்ஸ், மேகசின் அதெல்லாம் எடுத்துக்கலாமான்னா, அதெல்லாம் இப்போ நம்ம இந்த சமுதாயத்துல இருக்கோம், எதுவுமே தெரியாம வெறும் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல மட்டும் இருந்துட்டு அப்படி இருக்கிறது அவ்வளவு நம்மளுக்கு உகப்பா இருக்காது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளும் ஓரளவு தெரிஞ்சுக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க பாத்தீங்கன்னா இப்ப ஸ்போர்ட்ஸ்ல இன்ட்ரெஸ்டா இருப்பாங்க, மேட்ச் ஃபுல்லா பார்க்கணும்னு அவங்களுக்கு விருப்பம் இருக்கும் இல்லைங்களா. ஆனா அவங்க மேட்ச் பார்த்தாலும் பார்க்கலனாலும் என்ன ஆகும், ஃபைனல்ல இவங்க சொல்றது அங்க நடக்க போறது கிடையாது. நல்லா விளையாண்டா ஜெயிப்பாங்க, இல்லைன்னா அந்த டீம் தோத்து போயிடும். ஆனாலும் அதை முழு நேரமும் உட்காந்து பார்க்கறதை விட என்ன பண்ணலாம், ரிசல்ட் மட்டும் தெரிஞ்சுக்கலாம். மத்த நேரத்துல அந்த ஒரு 3 hours என்ன பண்ணலாம், பகவானுக்கான விஷயங்களை நம்ம கொண்டு வரலாம். அது மாதிரி நியூஸ்ன்றது ஃபுல் அண்ட் ஃபுல் டே ஃபுல்லா அதுல நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணாம என்ன பண்ணணும், அதுல நம்ம முக்கியமான விஷயங்கள் என்ன என்ன நடக்குதுன்றது நம்மளுக்கும் ஓரளவுக்கு தெரிய வரணும் இல்லைங்களா. அந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப அதுலயே நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. மொத்தத்துல நம்மளோடது டைம்ன்றது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஹியூமன் லைஃப் கிடைக்கிறதுலயே மிக சிறந்த ஒரு வாய்ப்பு அது நமக்கு கிடைச்சிருக்கு. அதுலயும் கிருஷ்ண பக்தியை பத்தி தெரிஞ்சுக்கிறதுல இருக்கிறதுல என்னது ரொம்ப பெரிய ஒரு சுக்ருதி, அது நமக்கு தெரிஞ்சிருக்கு. டைம் அப்படின்றது ரொம்பவே வேல்யூபிளான ஒரு விஷயம். அப்ப எல்லா டைமையும் நம்ம என்ன பண்ணணும், பகவானோட சம்பந்தப்பட்டு முடிஞ்ச வரைக்கும் டிவோஷனல் சர்வீஸ்ல நம்ம அதை ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்தோம் சரிங்களா. இன்னைக்கு மறுபடியும் நம்ம திலக்ல இருந்து நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம பிரேயர் சொல்லிடலாம். ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகிய சக்ஷரோன்மிலிதம் येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदान्तिकं.
Kamalam Shri Gurun Vaishnavamsha Shri Rupam Sagrajadam Sahana Raghunathanvitam Tam Sajeevam Satvaitam Savatotam Parisana Sagitam Krishna Chaitanya Devam Shri Radha Krishna Patan Sahana Lalita Shri Vishakanvitamsha Ye Krishna Karna Sindhu Dinabandho Jagatpate Gopesha Gopika Kanta Radha Kanta Namostate Tapta Ganjana Gaurangi Radhe Vrindavaneshwari Vrishabhanu Sudhe Devi Pranamami Haripriya Pancha Kalpadarupasya Kripa Sindhu Bhayevacha Patitanam Pavanebhyo Vaishnavyo Namo Namaha Namo Vishnu Pataya Krishna Prasthaya Bhutale Srimate Bhakti Vedanta Swaminiti Namine Namaste Saraswati Deve Gauravani Pracharine Nirvishesha Sunyavati Pashatta Desatarine Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Shri Vasari Gaura Bhakta Vrinda Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare Om Namo Bhagavate Vasudevaya Om Namo Bhagavate Vasudevaya Om Namo Bhagavate Vasudevaya இது நம்ம ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் நம்ம வைஷ்ணவ ட்ரெஸ் அந்த கோட்கள் என்ன அப்படின்றத நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதுல நம்ம பார்த்தது எப்பயுமே நம்மளோட மைண்ட் வந்து அஜிடேட்டடா இருக்கும் இல்லைங்களா? இப்போ இதுலயும் நம்ம இந்த ஸ்லைட்லயும் நம்ம பார்த்தோம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம நிறைய இந்த மாதிரி மெட்டீரியல் விஷயங்களை நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட மைண்ட் வந்து என்ன ஆகும், அஜிடேட் ஆகும். அன்னெசரியா நம்மளுக்கு ஒரு சில அஜிடேஷன்ஸ் ஏற்கனவே மைண்ட் வந்து ஃபிளிக்கரிங்கா இருக்கும் இல்லைங்களா? அப்படின்னும் போது அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம இன்னும் கொஞ்சம் அதிகமா அது ஏதாவது நம்மளுக்கு டிஸ்டர்ப் பண்ற மாதிரியான விஷயங்கள் நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா அதனாலயும் நம்மளுக்கு என்ன ஆகும், இன்னமும் நம்மளுக்கு சிரமம் ஏற்படும். அப்ப அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிடணும். ஏன்னா அதெல்லாம் இருந்ததுன்னா நம்மளால ஸ்பிரிச்சுவலா நம்மளால என்ன பண்ண முடியாது, ப்ராக்ரஸ் ஆக முடியாது. எந்த ஒரு விஷயம் நம்மளோட மனதிற்கு இது அஜிடேஷன்ஸ் கொடுக்குதோ அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம என்ன பண்ணணும், முடிஞ்ச வரைக்கும் நம்ம அவாய்ட் பண்ணிட்டு நல்ல நல்ல விஷயங்களை நம்மள என்கேஜ் பண்ணிக்கணும். அதுதான் வந்து ஸ்பிரிச்சுவலா நம்மளால அட்வான்ஸ் பண்ண முடியும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். மொத்தத்துல பகவானோட விஷயம் எதுல இல்லையோ அதை வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கணும் அந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஏன்னா டைம்ன்றது ரொம்பவே கம்மி. அதுக்கப்புறம் வந்து என்னது, ஹியூமன் லைஃப்ன்றது கிட்டத்தட்ட அழியுது. அப்ப நம்ம அந்த ஒரு விஷயத்த நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு முழுக்க நம்மளுக்கு இந்த லைஃப்லயே நம்ம வந்து பகவான் திருப்தி பண்ணி அடையணும் அப்படின்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணணும், பகவானுக்கு சர்வீஸ் பண்ணணும், பக்தியில நம்ம இருக்கணும். அதுதான் வந்து தாத்பரியம். அதுக்கப்புறம் இதெல்லாமும் பார்த்தோம் இல்லைங்களா? இப்ப வந்து பிரபு பார்த்தா வந்து என்ன சொல்றாங்க, sometimes the movies that are demonstrated in the plane, I close my eyes, I do not like to see them because that impression carries, it is a very disturbing fact to me அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. அதையும் பார்த்தோம். அப்போ நம்ம ஏதோ ஒண்ணு பார்க்கிறோம் அப்படின்னா அதை பத்தி நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிருவோம், அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதனால அந்த மாதிரி விஷயங்களை நம்ம முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்றது சிறந்தது அப்படின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெக்ரியேஷன்ஸ்ல இப்ப பாத்தீங்கன்னா கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம கோயிலுக்கு போறோம், பகவானுக்கு வந்து நம்ம வந்து டிவோஷனல் சர்வீஸ் பண்றோம், கீர்த்தனைகள் இருக்கு, கீர்த்தனைகள் கேட்கிறோம், நம்மளோட சென்ஸுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு, பாடுறோம், நம்மளோட சென்ஸுக்கு சந்தோஷமா இருக்கு இல்லைங்களா? அப்போ அதுல கொஞ்சம் நம்மளுக்கு தோய்வு ஏற்பட்டுச்சுன்னா பிரசாதம் இருக்கு, பிரசாதம் எடுத்துக்கிறோம், மறுபடியும் பக்தி சேவையில ஈடுபடுறோம், அப்புறம் சாண்டிங் பண்றோம். அப்ப இதனால நம்மளுக்கு மனதுக்கு என்ன கிடைக்கும், நம்ம மனதுக்கு அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கும் இல்லைங்களா? அதுவும் நித்தியமான அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கும். நம்ம டைமே ஒரு நல்ல விதத்துல நம்ம ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும், பகவானோட நம்ம சம்பந்தப்படுத்தப்பட்ட மாதிரியும் நம்ம இருப்போம். அப்போ அந்த மாதிரி விஷயங்களை நம்ம வாழ்க்கையில நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதுதான் இங்க நம்ம ISKCONல ஃபாலோ பண்ற கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் பக்தி அப்படின்றத நம்ம பார்த்தோம். We want music, there is music, கீர்த்தன் இருக்கு. We want dance, dance இருக்கு, there is dancing. You can bring nice musical instruments, you can join. We distribute nice palatable dishes, பிரசாதம் இருக்கு. So practically this is the system of recreation only அப்படின்றத பிரபுபாதா சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ட்ரெஸ்ன்றது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அதுவே நம்மள வந்து ஒருத்தவங்களை போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை பார்த்து நம்ம சொல்லலாம் அவங்க எதை வந்து சார்ந்தவங்க அப்படின்றத. அதையும் நம்ம வந்து போன வாரம் பார்த்துட்டு இருந்தோம். இப்ப ஸ்கூல் யூனிஃபார்ம் பார்த்தோம் கிட்ஸுக்கு. அப்புறம் மேரேஜ் செரிமனியில பாத்தீங்கன்னா பிரைட் க்ரூம் எப்பயுமே வந்து நல்ல கிராண்டா டெக்கரேட் பண்ணிருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள ட்ரெஸ் பண்ணிருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்களை பார்த்தோன்னே நம்மளுக்கு தெரியும் இவங்களை பாத்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் பீப்புள்ன்றது தெரியுது இல்லைங்களா? அப்போ சன்னியாசி அப்படின்றது நம்ம பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அவங்களோட ட்ரெஸ்ஸும் ஒண்ணு அடையாளமா அவங்கள எடுத்து காமிக்குது அப்படின்றத பார்த்தோம். அப்போ அவங்களுக்கான ட்ரெஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சாஃப்ரான் கிளாத், அப்புறம் வந்து திலக், அப்புறம் கண்டிமாலா, இதெல்லாம் வந்து அவங்களோட அடையாளங்களை நம்ம பார்த்தோம்.
ஆனா இதே வந்து நம்ம எப்பயுமே இப்படிதான் இருக்கணும் அப்படின்னா கிடையாது. அந்தந்த நேரத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம என்ன பண்ணிடலாம், ஓரளவுக்கு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம ஒர்க்கிங் பிளேஸ்ல இருக்கோம், அந்த இடத்துல நம்மளால திலக் போட்டுட்டு அந்த மாதிரிலாம் இருக்க முடியாது அப்படின்ற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலாம், நம்ம ஓரளவுக்கு நம்ம அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு மொத்தத்தில் நம்மளுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ரீச்சிங் தான் நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் கொடுக்கறது தான் இம்பார்ட்டன்ட் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுட்டு அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி, ஏன்னா எடுத்த உடனே வந்து ஒரு இப்போ ஒருத்தவங்க புதுசா இருக்காங்க, பக்தி பக்தி அப்படின்றதுக்கு பகவான் கிருஷ்ணர் பத்தி எதுவுமே அவங்களுக்கு தெரியல, கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ன்றது தெரியல, அவங்க கிட்ட நம்ம இந்த மாதிரிலாம் போய் அப்ரோச் பண்ணி நம்ம வந்து அவங்க வந்து கிருஷ்ணா கான்சியஸ் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க என்ன பண்ண மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க வந்து எனக்கு இந்த ஏஜ்ல இதெல்லாம் தேவையில்லை, எனக்கு இப்ப தேவையில்லை அப்படின்ற மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் ரெக்ரெட் பண்ணுவாங்க. ஆனா சமமா அவங்களோட பழகி அவங்க கிட்ட என்ன பண்ணலாம், கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பக்தியை வந்து நம்ம அவங்களுக்கு கொடுக்கலாம் இல்லைங்களா, அந்த மாதிரி. ஏன்னா இருக்கலே சிறந்த சேரிட்டி என்னன்னு பார்த்தோம், நம்ம பக்தி, பகவானோட பக்தி எல்லாருக்கும் கொடுக்கறதா இருக்கல சிறந்த சேரிட்டி அப்படின்றத நம்ம பகவத்கீதையில பார்த்தோம். சோ அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஓரளவுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் டைமுக்கும் பிளேஸுக்கும் ஏத்த மாதிரி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது பார்த்தோம், சாஃப்ரான் ட்ரெஸ்ல இருக்கும்போது அவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்க, ஏஞ்சல்ஸ் மாதிரி இருப்பாங்க, வைகுண்டத்துல இருக்கிறவங்க மாதிரி இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. ஏன்னா அவங்க மனதுல எப்பயுமே ஒரு அமைதியும் சந்தோஷமும் இருக்கும். ஏன்னா அவங்க இந்த மெட்டீரியல் விஷயத்துல எதுக்காகவும் அவங்களுக்கு ஹேங்கரிங் இருக்காது, இது கிடைக்கல அது கிடைக்கலன்ற ஒரு விஷயம் அவங்களுக்கு ஏக்கங்கள் இருக்காது. அதனால அவங்க எப்பயுமே எப்படி இருப்பாங்க, நித்தியமான சந்தோஷத்தோட அமைதியோட பஜனை பாடிட்டு கீர்த்தன் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப வைகுண்டத்துல உள்ள ஏஞ்சல்ஸ் மாதிரி அவங்க நம்ம பார்க்கலாம் அப்படின்ற வரைக்கும் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திலக். அது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம் இல்லைங்களா. பொதுவா பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா நம்ம இப்போ ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் போட்டுப்போம் இல்லைங்களா. கலியுகத்துல நான் எப்பயுமே நம்மள வந்து அலங்காரப்படுத்திப்போம், கோல்டு இல்லைன்னா ஏதாவது ஜுவல்லரிஸ் எல்லாம் போட்டு நம்மள அலங்காரப்படுத்திப்போம். அப்போ ஆனா ஒரு மனிதனுக்கு உண்மையான ஆர்னமெண்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தா இந்த திலக், அதுதான் வந்து இருக்கலே உண்மையான ஆர்னமெண்ட் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து இருக்கலே அவ்வளவு மகத்துவம், அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். I have no objections if members of the society dress like nice American gentlemen. அதாவது ட்ரெஸ் வந்து கொஞ்சம் நேரத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணியிருந்தாலும் பட் இன் ஆல் சர்க்கம்ஸ்டன்சஸ் a devotee cannot avoid திலக். திலக்க வந்து அவங்க அவாய்ட் பண்ணக்கூடாது. அப்புறம் ஃபிளாக் ஆன் ஹெட் அண்ட் பீட்ஸ் ஆன் நெக், தீஸ் ஆர் எசென்ஷியல் ஃபீச்சர்ஸ் ஆஃப் எ வைஷ்ணவா. ஒரு வைஷ்ணவர்கள் அப்படின்னு பார்த்த உடனே நம்மளுக்கு எப்படி தெரியும் பாத்தீங்கன்னா அவங்களோட நெத்தியில இருக்கும், திலக் இருக்கும், அதுக்கப்புறம் கண்டிமாலா இருக்கும். அதே வந்து ஜென்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த சிக்ஷா வச்சிருப்பாங்க சரிங்களா. அப்ப இதெல்லாம் வந்து வச்சு நம்ம என்ன பண்ணலாம், அவங்கள வைஷ்ணவர்கள் அப்படின்ற நம்ம அடையாளம் கண்டுபிடிக்கலாம். அப்ப இத மாதிரி பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பார்க்கிறவங்களுக்கு உடனே ஞாபகம் வந்து வைஷ்ணவர்கள் இவங்களாம் பகவான் கிருஷ்ணரை வந்து கும்பிடுறாங்க, பகவான் விஷ்ணுவை கும்பிடுறாங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரிய வரும். ஒரு நிமிஷத்துல அவங்க என்ன பண்ணிடுவாங்க, பகவானோட நம்மள சம்பந்தப்படுத்தி பார்ப்பாங்க, அவங்களும் பகவான அவங்க நினைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் உண்டு. அப்ப கலியுகத்துல இருக்கல சிறந்த ஒரு ஆர்னமெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த திலக் வச்சுக்கிறது தான். அதுல என்ன எப்படி பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா காலையில எழுந்த உடனே குளிச்சுட்டு கிளீன் க்ளோத், அது ரொம்ப முக்கியம். நல்ல சுத்தமான ஆடை உடுத்திட்டு ஒரு நல்ல ஒரு கிளீனான இடத்துல ஆசனம் போட்டு உட்காந்து அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த திலக்கத்தை நம்ம அப்ளை பண்ணணும். அது வந்து கோபி சந்தன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது அதோட தாற்பயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கோபிஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களோட பாதத்துல இருந்து கிடைக்கிற அந்த மண்ணு சரிங்களா. ஒரு தடவை ஒரு பாஸ்ட் டைம் ஒண்ணு உண்டு, துவாரகால அவங்க எல்லாம் இருந்தாங்க. அப்போ ஒரு லேக்ல வந்து அவங்க எல்லாரும் பாத் பண்ணாங்க. அப்ப அவங்க கிட்டே இருந்து வந்த அந்த டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாம் அந்த லேக்ல வந்து செட்டில் ஆகி அததான் வந்து இப்ப நம்ம கோபிச்சந்தா நம்ம யூஸ் பண்றோம். எப்பயுமே பியூர் டிவோட்டிஸோட டஸ்ட், அதாவது ஃபுட் இது டஸ்ட், அதுக்கப்புறம் வந்து பகவானோட பாத தூசு, இதெல்லாமே வந்து என்னது ரொம்ப ஒரு புனிதமான ஒரு விஷயம். அதை நம்ம அணிஞ்சிக்கும் போது நமக்கும் என்ன கிடைக்கும், பியூரிஃபிகேஷன் கிடைக்கும் சரிங்களா. அப்படின்ற பட்சத்துல துவாரகையில இருந்து ஒரு லேக்ல இருந்து கிடைக்கிற ஒரு விஷயம் தான் இந்த கோபிச்சந்தன் அப்படின்றது இருக்கலே புனிதமான ஒரு விஷயம். இன்னுமே சொல்ல போனா பார்க்கடல்ல உள்ள மணல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க சரிங்களா. அப்போ இது வந்து இந்த ஒரு கோபிச்சந்தன் இதை வந்து எடுத்து இவ்வளவு புனிதமான ஒரு விஷயத்த, ரொம்ப சாதாரண ஒரு விஷயம் கிடையாது, பியூர் டிவோட்டிஸ். இது இந்த ஸ்டோரி கூட ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் எல்லாருக்குமே. அதாவது பகவானுக்கு வந்து தலைவலி ஏற்பட்டுச்சு. அப்ப வந்து
ஒரு லீலைக்காக. அப்ப நாரத முனிவர்கிட்ட வந்து சொல்றாங்க பகவான், எனக்கு வந்து இந்த மாரி ஹெட்டேக் இருக்குன்னு. நாரதர் சொன்னாங்க, "என்னோட பகவானுக்கு ஹெட்டேக்கா? நான் என்ன பண்ணணும்? உங்களுக்கு தலைவலி போறதுக்கு நான் என்ன பண்ணணும்?" அப்படின்னா, "உன்னோட பாத தூசு குடுத்தேன்னா எனக்கு சரியா போயிடும்." அப்படின்னா, "நான் தரமாட்டேன். அதுல எனக்கு பாபம் வந்து சேரும். அதனால நான் தரமாட்டேன். நான் நரகத்துல நித்தியமா வாசம் பண்ணணும். அப்ப யாராவது என்னோட டியோட்டிஸ்ட்ட போய் நீ வந்து ம இது தூசு வாங்கிட்டு வா" அப்படின்னு சொல்லுவாங்க. நாரதரும் போய் எல்லார்கிட்டயும் கேட்பாங்க. எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, பகவானுக்கு வந்து எங்களோட இத வந்து நாங்க தரமாட்டோம். அது வந்து எங்களுக்கு நரகத்த குடுக்கும். அதனால நாங்க அத தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே என்ன பண்ணிடுவாங்க? அவாய்ட் பண்ணிடுவாங்க. அப்ப அவங்க கோபிஸ் இருக்கிற விருந்தாவனுக்கு போவாங்க. விருந்தாவனுக்கு போன உடனே கோபிஸ்லாம் வந்து கோபிஸ்ட்ட சொல்லுவாங்க, இந்த மாரி பகவானுக்கு தலைவலிக்குதாம் அப்படின்னு. உடனே வந்து அப்ப என்ன பண்ணணும் நாங்க? உடனே சொல்லுங்க பகவானுக்கு தலைவலி போகணும் அப்படின்ன உடனே, உங்களோட இது தூசு குடுத்தா சரியாயிடும் அப்படின்னு சொன்னாங்க. உடனே அவங்க எல்லாரும் என்ன எவ்வளவு வேணும் அப்படின்னு சொல்லி மணலா கட்டி வந்து கொடுத்தாங்களாம் அவங்க எல்லாம். என் பகவானோட தலைவலி போன போதும் எங்களுக்கு நரகமே கிடைச்சா கூட பரவாயில்ல, நாங்க எல்லா நாளும் நரகத்திலே இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கொடுப்பாங்க. அதுதான் உண்மையான பக்தி அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி பியூர் டிவோட்டிஸோட டஸ்ட் தான் அந்த கோபிச்சந்தன் அப்படின்றது. அப்ப அவங்களோடது நம்மளுக்கு கிடைக்கும் போது நமக்கும் என்ன கிடைக்கும்? ஏன்னா நம்மள்கிட்ட நிறைய இன்ஃபீரிட்டிஸ் இருக்கு, நம்மளால இன்னும் ரியலைஸ் பண்ண முடியல இல்லைங்களா? ஏன்னா இக்னோரன்ட் போர்டு இருக்கு, பேஷன் இருக்கு. அப்ப இதுல என்ன நம்ம வெளியில வரணும்னா இந்த மாதிரி ஒரு பியூர் டிவோட்டிஸோட நம்மளுக்கு என்ன இருக்கணும்? நம்மளுக்கு பந்தம் இருக்கணும். அப்ப இந்த கோபிச்சந்தன் மூலியமா நம்மளுக்கு அது கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். அப்புறம் இதை வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றது யூடியூப்ல இருக்கு. இஸ்கான் டிவோட்டி அதை வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா 2 கோடு இருக்கும். அது வந்து பாதம், பகவானோட பாதம். அதுக்கு நடுவுல வந்து அது வந்து எங்க வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐப்ரோஸ் இருக்கு இல்லைங்களா? இப்ப பிரபுபாதா கூட எப்பயுமே பிரபுபாதா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு மிரர் வச்சு ஒரு சின்ன ஒரு கிட் வச்சிருப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா கோபிச்சந்தன் மிரர், வாட்டர் இது எல்லாமே இருக்கும். அதை வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எப்பயுமே அது என்ன பண்ணுவாங்க, அது வந்து எப்பயுமே அப்ளை பண்ணி வைஷ்ணவர்களோட அடையாளமா அது இருக்கு இல்லைங்களா? அதனால எப்பயுமே அதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதுல இன்னொரு என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆரம்பத்துல கொஞ்சம் ப்ராப்பரா வராது. ஆனா பழக பழக என்ன ஆயிடும்? அது நம்மளால ப்ராப்பரா நம்மளால இட்டுக்க முடியும். அப்போ அது வந்து எப்படி இருக்கணும்னா, ரொம்ப ஒரு மாரி நீட்டா இல்லாம கொஞ்சம் அழிஞ்ச மாதிரியோ, இல்ல கொஞ்சம் ப்ராப்பரா இல்லாமலோ இல்லாம நம்ம எப்படி பண்ணணும்? அது வந்து கரெக்ட்டா ஏன்னா விஷ்ணுவோட பாதத்த நம்ப வச்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப அத வந்து ரொம்பவே ப்ராப்பரா நம்ம வந்து செய்யணும். ஆரம்பத்துல வந்து கொஞ்சம் ப்ராப்பரா வராது. ஆனா பழக பழக வந்துடும். அப்புறம் இன்னொரு விஷயம் அதுக்குன்னு வந்து இது ஸ்டிக்லாம் விக்குது. அந்த அ மெட்டல்ல வந்து விக்குது. அத வச்சும் பண்ணலாம். இல்லன்னா வந்து அ நம்மளோட விரல எடுத்து நம்ம என்ன பண்ணணும்? இப்படி நேரா வந்து தண்ணீல குழச்சு, இப்படி நேரா இப்படி மேல் நோக்கி நம்ம எடுத்துட்டு போனோம் அப்படின்னா, 2 லைனும் கரெக்ட்டா ப்ராப்பரா வந்துரும். அதுக்கப்புறம் தீர்த்தத்தால நம்ம துடைச்சுக்கலாம். அது வந்து எப்படி இருக்கணும் பார்த்தீங்கன்னா, இந்த ஐப்ரோவுக்கு நடுவுல வந்து வந்திருக்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, கீழ வந்து துளசி இலையோட அடையாளமா நம்ம வந்து ஒரு மார்க்கும் நம்ம வைப்போம். ISKCONல நம்ம அத வந்து ஃபாலோ பண்றோம். அப்போ இதுதான் வந்து திலக். நெத்தியில வைக்கிற விதம். சரிங்களா? ஃபோர்ஹெட்ல நம்ம வைக்கிற விதம். இந்த மாதிரி நம்ம அத வைக்கணும். அதாவது இந்த 2ம் வந்து ஃபுட் பிரிண்ட், பகவானோட பாதம். அதுக்கு கீழ வந்து துளசி இலை. துளசின்றது இருக்கிறதுலயே ஒரு பியூர் டிவோட்டி இல்லைங்களா? அவங்க வந்து அவ்ளோ வந்து என்னது பகவான் மேல பக்தியோட இருந்தாங்க. அ இன்னும் சொல்லப்போனா அவங்களுக்குன்னு அவங்களோட பாஸ்ட் டைம்ல பார்த்தீங்கன்னா, அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து ஒரு டீமன் அவங்க. ஜலந்திரா அப்படின்றது தான் அவங்களோட பேரு. அவங்க வந்து டீமன் அவங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாரையும் எல்லா லோகத்தையும் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க கொஞ்சம் கண்ட்ரோல்ல வச்சிருப்பாங்க. அப்போ சிவபெருமானுக்கும் அவங்களுக்கும் வந்து சண்டை நடக்கும். ஆனா வந்து சிவபெருமானால வந்து அவங்கள வந்து வின் பண்ணவே முடியாது. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துளசி மகாராணியோட பியூரிட்டினால அவங்களால என்ன பண்ண முடியல, வின் பண்ண முடியல. உடனே மகாவிஷ்ணு கிட்ட வந்து சொல்லுவாங்க இந்த மாரின்னு. உடனே பகவான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க போர் பண்ணிட்டு இருக்கிற நேரம் வந்து துளசி மகாராணிக்கு. ஏன்னா இவங்க வந்து பியூர் டிவோட்டி இல்லைங்களா? பகவான வந்து ரொம்பவே சிறந்த முறையில வழிபடுறவங்க. அப்ப அவங்க வீட்டுக்கு போவாங்க. வீட்டுக்கு போயிட்டு அ அவங்க கிட்ட வந்துட்டு அவங்க பணிவிடைகள்லாம் ஏத்துப்பாங்க. அவங்க செய்ற பணிவிடைகள்லாம் ஏத்துப்பாங்க. அதனால அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட அந்த பியூரிட்டி வந்து கொஞ்சம் குறைஞ்சு போயிடும். அப்போ என்ன ஆயிடும், அதனால அந்த ஜலந்தரா அவங்கள வந்து சிவபெருமான் வந்து அழிச்சிடுவாங்க. இது தெரிஞ்ச உடனே துளசி மகாராணிக்கு ரொம்பவே என்னது கோபம் வந்துரும். நீங்க வந்து இவ்ளோ கல் மனதோட இருந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன
பண்ணுவாங்க, உங்களுக்கு சாபம் கொடுத்துருவாங்க, நீங்க கல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் சாலிகிராமம் நம்மளுக்கு கிடைச்சது. பகவான் வந்து சாலிகிராமமா ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் துளசி மகாராணி பிளான்ட்டா வந்து வளருவாங்க. இது இந்த இவ்வளவு ஒரு பியூர் டிவோட்டி அவங்க இல்லைங்களா. பகவான் விஷ்ணு வந்து அந்த அளவுக்கு அவங்க வந்து டிவோஷனல் சர்வீஸ் பண்ணாங்க. அப்போ அவங்களோட சம்பந்தப்பட்ட விஷயம் தான் நம்ம பகவானுக்கு அர்ப்பணிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். அதனால நம்ம பிரசாதமா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், பகவானுக்கு நம்ம துளசியோட தான் நம்ம வந்து அர்ப்பணம் பண்ணுவோம். ரொம்ப ஆஸ்பிஷியஸான ஒரு விஷயமா அப்பதான் அது நமக்கு மாறும். சரிங்களா. அப்போ துளசி மகாராணியோட நினைவா, அதாவது அவங்களோட பாதத்துக்கிட்ட யாரு இருக்காங்க, துளசி மகாராணி இருக்காங்க. அதனால அதான் அந்த அடையாளம். ஒரு கோடு போட்டு கீழே வந்து துளசி இலை வைக்கிறதான அடையாளம். சரிங்களா. இதெல்லாம் வந்து நம்ம வந்து பார்க்கிறோம் திலக்கத்துல. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திலக்கம் அணிவிக்கும் அப்ளை பண்ணும்போது நம்ம வந்து பாத்ரூம்ல இருந்தெல்லாம் பண்ணக்கூடாது. எப்பயுமே அது வந்து கிளீன் பிளேஸ்ல தான் நம்ம அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் யாரோ ஒருத்தவங்க கண்ணாடியை பார்த்தோ இல்லைன்னா வந்து ஆறுகள், புனித ஆறுகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுல ஒரு தண்ணீரை பார்த்து அந்த ரெஃப்ளெக்ஷனை பார்த்தோ வச்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன கிடைக்கும், எப்பயுமே பகவானோட லோகம் கிடைக்கும். அதுக்கப்புறம் பகவானுக்கு அவங்க சர்வீஸ் பண்றவங்க அப்படின்ற ஒரு டெடிகேட்டட் டு லார்ட் சர்வீஸ் அப்படின்ற ஒரு விஷயமும் அவங்களுக்கு தெரிய வரும். இது வந்து எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மாண்ட புராணத்துல இதை வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா. யார் ஒருத்தவங்க மிரரை பார்த்தோ இல்லைன்னா புனிதமான நீர்நிலைகள்ல அவங்கள ஃபேஸ் பண்ணி வச்சுக்கிறாங்களோ அவங்க வந்து பகவானோட அபோர்டுக்கு போவாங்க. அப்புறம் அவங்களோட பாடி, இந்த கிராஸ் பாடி இருக்கு இல்லைங்களா, தட் இஸ் டெடிகேட்டட் டு லார்ட் சர்வீஸ். பகவானுக்கு சர்வீஸ் பண்றதுக்காக இந்த கிராஸ் பாடி இருக்கு. ஏன்னா இந்த உடம்பு அப்படின்றது சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ்க்கு கிடையாது, பகவானுக்கு பக்தி சேவை பண்றதுக்காக மட்டுமே அப்படின்றத நம்ம பகவத்கீதையிலும் தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. ஆக இது வந்து ஒரு சாதனம். அதான் நம்ம பார்ப்போம் இல்லைங்களா, கார் இருக்கு, டிரைவர் இருக்காங்க. டிரைவர் தான் யாரு, சோல். கார் வந்து ஒரு சாதனம், எங்க போகணுமோ அங்க கொண்டு போற ஒரு சாதனம் இல்லைங்களா. அதே மாதிரிதான் சோல் இந்த கிராஸ் பாடி. கிராஸ் பாடின்றது நம்ம எப்பயுமே என்ன பண்ணிடுவோம், இந்த கிராஸ் பாடிக்கு நம்ம தான் ஓனர்ஷிப் நினைச்சு அதுக்கான சென்ஸ் என்ஜாய்மெண்ட்டே நம்ம பண்ணிட்டு இருப்போம். ஆனா யார் ஒருத்தவங்க பகவானோட பக்தி செய்யறாங்களோ அவங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோல் தான் நித்தியம், இந்த கிராஸ் பாடி பகவானுக்கு சேவை செய்யறதுக்கான நம்மளுக்கு பகவானால கொடுக்கப்பட்ட சாதனம் அப்படின்றது தெரிய வரும். அப்போ அந்த சாதனம் இந்த கிராஸ் பாடி அதை நம்ம எப்படி வச்சிருக்கணும், டெம்பிள் மாதிரி நம்ம வச்சிருக்கணும். அதனாலதான் நம்ம திலக் வச்சுக்கிறோம் அப்படின்றது நம்ம பார்க்கிறோம். சரிங்களா. அப்ப பிரம்மாண்ட புராணால என்ன சொல்லிருக்காங்க, யார் ஒருத்தவங்க மிரர் பார்த்து வச்சுக்கிறாங்களோ இல்ல ரெஃப்ளெக்ஷன், வாட்டரோட ரெஃப்ளெக்ஷன்ல பார்த்து வச்சுக்கிறாங்களோ அவங்க எங்க போவாங்க, பகவானோட அபோர்டுக்கு போவாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த மெட்டீரியல் பாடி அது நம்ம திலக்கம் வச்சுக்கிறதுனால என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, நம்மளோட இந்த கிராஸ் பாடி வந்து டெம்பிள் ஆகும், பகவான் வசிக்கிற இடமா மாறும் அப்படின்றதுதான். ஏன்னா நம்மளுடைய இதயத்துல யார் இருக்காங்க, சூப்பர் சோல் இருக்காங்க. அப்போ நம்மளோட இந்த கிராஸ் பாடின்றது டெம்பிள். அது அந்த மாதிரி ஒரு விஷயமா நம்மளுக்கு புனிதப்படும் இந்த உடம்பு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். திலக்கு வச்சுக்கிறதுக்கான இம்பார்ட்டன்ஸ் இதெல்லாம் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, the tilak on the forehead and other parts of the body are symbolic representation of Radha Krishna temple. நம்மளோட அந்த கிராஸ் பாடியை ராதா கிருஷ்ணர் வசிக்கும் ஆலயமா மாத்துது. In other words, by marking tilak on all parts of our body, we become protected by the Lord from all sides. ப்ரொடெக்ஷனும் நம்மளுக்கு கிடைக்கும். எந்தெந்த இடத்துல, அதாவது 12 இடங்கள் இருக்கு, அந்தந்த இடங்கள்ல என்னன்னா ரொம்ப வந்து என்னது சென்சிட்டிவான இடம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். எப்படின்னா அந்த இடத்துல ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி வந்து ஜென்ரேட் ஆகுமா, இந்த இது திலக் வைக்கும்போது நம்ம வந்து அந்த அந்தந்த பார்ட்ஸ் 12 பார்ட்ஸ் ஆஃப் த பாடி நம்ம வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த இடம்லாம் நம்ம வந்து பகவானோட நாமத்தை சொல்லி வைக்கும்போது ஸ்பிரிச்சுவலா நம்மளுக்கு வந்து எனர்ஜி அதிகப்படும் அப்படின்றத பார்க்கிறோம். அதுவும் பகவானோட நாமத்தை சொல்லி நம்பிக்கையோட வைக்கும்போது அது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மனதளவுல பகவான் அந்த இடத்துல நம்ம பிரதிஷ்டை பண்ற மாதிரி. சரிங்களா. சோ தட் லார்ட் ரிசைட் வித் ஹிம். அதாவது யார் ஒருத்தங்க அந்த மாதிரி மனதளவுல பகவானோட நாமத்தை நம்பிக்கையோட சொல்லி அந்தந்த இடத்துல திலக்கத்தை வைக்கிறாங்களோ அப்ப பகவான் என்ன பண்றாங்க, அந்த இடத்துல அவங்க ரிசைட் பண்றாங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடும், இது ஒரு பகவான் வசிக்கிற ஒரு ஆலயமா மாறும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா. அதை இங்க பார்க்கிறோம். திலக் ஆன் ஆல் பார்ட்ஸ் ஆஃப் அவர் பாடி, we become protected by the Lord from all sides. Besides, திலக் marking at once makes one known as Vaishnavas. இந்த மாதிரி நம்ம திலக் வச்சுக்கும் போது நம்மளை பார்க்கும் போதே வைஷ்ணவர்கள் அப்படின்றது தெரிய வரும். Therefore, they are necessary as much as beads அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் வந்து
கோபிச்சந்தன் திலக் வைக்கிற இடங்கள். அப்போ நம்ம பேர்களும் நம்ம வந்து பகவான் நாமத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் சொல்லிதான் நம்ம திலக்கத்தை வைக்கணும், நம்பிக்கையோட நினைக்கணும். அப்புறம் மனதளவுல நம்ம பகவான் அந்த இடத்துல வாசம் பண்றாங்கன்றதை நினைச்சு நம்ம திலக்கத்தை வச்சுக்கணும். பாத்ரூம்லயோ இல்ல வேற எங்கேயும் வந்து நம்ம வந்து அது வந்து வைக்க கூடாது. சுத்தமான இடத்துல நம்ம என்ன பண்ணணும், அதுவும் நம்ம கிராஸ் பாடியை சுத்தம் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு நல்ல சுத்தமான ஆடை அணிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும், திலக்கத்தை நம்ம வச்சுக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். என்னென்ன மந்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, கேசவாய நமக அப்படின்னும் போது ஃபோர்ஹெட்ல வைக்கணும். சரிங்களா? ஃபோர்ஹெட்ல வைக்கும்போது கேசவாய நமக. கேசவா அப்படின்றது கேசி டீமனை அழிச்சவங்க அப்படின்ற ஒரு பொருள் உண்டு. இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்ல நீண்ட கரிய கூந்தல் உடையவங்க அப்படின்றதும் ஒரு விஷயம். ஏன்னா பகவானுக்கு எப்பயும் சுருட்டியா நல்ல அழகா இருக்கும் இல்லைங்களா முடி. அப்போ கேசவாய நமக அப்படின்னு சொல்லி நம்ம ஃபோர்ஹெட்ல நம்ம வைக்கணும். அதுக்கப்புறம் நாராயணாய நமக அப்படின்றத நம்ம சொல்றோம். அதாவது நாராயணா அப்படின்றது ஹோம் ஆஃப் ஜீவா அப்படின்றது. நம்ம எல்லாரும் எங்க வந்து நம்ம வந்து இப்போ வந்து கிரியேஷன் அப்போ வெளியில வரோம், அதே வந்து அனிகிலேஷன் அப்போ பகவான் கிட்ட போறோம். எங்க போறோம், மகாவிஷ்ணுவோட சரீரத்துக்குள்ளதான் நம்ம போறோம் இல்லைங்களா? கார்ணோதய கஷா விஷ்ணுவோட சரீரத்துல. ஹோம் ஆஃப் ஜீவா என்னது, பகவான் நாராயணர். அதனால நாராயணாய நமக அப்படின்னு சொல்லி நம்ம வச்சுக்கிறோம். பேரோட அர்த்தத்தோட நினைக்கும் போது நம்ம வைக்கும் போது நம்மளுக்கு அந்த தாத்பரியம் இன்னுமே நம்மளுக்கு புரிய வரும். அதனால பேரோட நாமத்தோட பகவானோட திருநாமத்தோட அர்த்தத்தோட நம்ம அதை நினைச்சுட்டு நம்ம வைக்கிறது உயர்ந்த ஒரு விஷயம். அதுக்கப்புறம் மாதவாய நமக, கேசவாய நமக அப்படின்னு சொல்லும்போது ஃபோர்ஹெட்ல வைக்கணும். அதுக்கப்புறம் நாராயணாய நமகன்றது ஸ்டொமக்ல வைக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் மாதவாய நமக அப்படின்போது செஸ்ட்ல வைக்கணும். மாதவா அப்படின்றது பகவான், ஹஸ்பண்ட் ஆஃப் காடஸ் ஃபார்ச்சூன் அப்படின்றதான், அதாவது மகாலட்சுமியோட ஹஸ்பண்ட் இல்லைங்களா? அதனாலதான் செஸ்ல வைக்கும்போது மகாலட்சுமி சேர்த்து நம்ம நினைச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் கோவிந்தாய நமக, ஒன் ஹூ பிளீசஸ் கவ், லேண்ட் அண்ட் நேச்சர், எல்லாத்தையும் ப்ரொடெக்ட் பண்றவங்க அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம இங்க பார்க்கிறோம். கோவிந்தாய நமகன் போது இந்த கழுத்து பக்கம் நம்ம வைக்கணும். அதுக்கப்புறம் விஷ்ணுவே நமக அப்படின்றது ரைட் சைடு, ரைட் சைடு ஹிப்ல. சரிங்களா? அந்த இடத்துல நம்ம வந்து வைப்போம். அது வந்து எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஷ்ணுவே நமக. விஷ்ணு யாரு, லார்ட் ஆஃப் யூனிவர்ஸ் இல்லைங்களா? இந்த யூனிவர்ஸ்ல 3 விஷ்ணுக்கள் இருக்காங்க. நம்ம இது எக்ஸ்பேன்ஷன் பார்த்தோம் இல்லைங்களா? பகவானோட எக்ஸ்பேன்ஷனா 3 விஷ்ணு பார்த்தோம். அதாவது கார்ணோதய கஷ விஷ்ணு, கர்ப்போதய கஷ விஷ்ணு, சிரோதய கஷ விஷ்ணு. அப்ப லார்ட் ஆஃப் யூனிவர்ஸ் மகாவிஷ்ணு. அதுக்கப்புறம் மதுசூதனாய நமக அப்படின்றத சொல்லி நம்ம எங்க வைக்கணும், அப்பராம்ல நம்ம வைக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? மதுசூதனா அப்படின்றது கில்ட் த டீமன் மது அண்ட் கைடபா. மது கைடபா அவங்க என்ன பண்ணுவாங்க, வேதத்தை அபகரிச்சுட்டு போயிடுவாங்க இல்லைங்களா? அப்ப அவங்கள மதுவை வந்து அவங்க என்ன பண்றாங்க, வதம் பண்றாங்க. அதனால மதுசூதனாய நமக அப்படின்னு சொல்லிட்டு ரைட் ஆர்ம்ல நம்ம வைக்கிறோம். அதுக்கப்புறம் ஷோல்டர்ல, சரிங்களா, ரைட் ஷோல்டர்ல திரிவிக்ரமாய நமக அப்படின்னு சொல்லி நம்ம வந்து வைப்போம். கான்கயர் ஆஃப் ஆல் 3 வேர்ல்ட்ஸ். திரிவிக்ரமன்றது திரிவிக்ரம அவதாரம், அதாவது வாமனரா வருவாங்க. அதுக்கப்புறம் என்னது, 3 அடி நிலம் கேட்டு உயர்ந்து இருப்பாங்க இல்லைங்களா? அப்போ திரிவிக்ரமாய நமக அப்படின்றத நம்ம சொல்லிட்டு நம்ம வந்து ஷோல்டர்ல, ரைட் ஷோல்டர்ல வைப்போம். கான்கயர் ஆஃப் ஆல் 3 வேர்ல்ட்ஸ் அப்படின்றத பார்க்கிறோம். அதுக்கப்புறம் வாமனாய நமக அப்படின்றது லெஃப்ட் சைடு, அந்த இடத்துல சொல்லும் போது வாமனாய நமக அப்படின்னு சொல்லி வைப்போம். டிராஃப்டா வந்து என்ன கேட்பாங்க, 3 அடி நிலம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க இல்லைங்களா? அதான் பகவானால சின்னதுக்கு சின்னதாகவும் ஆக முடியும், பெரிதுக்கு பெரிதாகவும் ஆக முடியும் அப்படின்ற தாத்பரியத்தை நம்ம இங்க புரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து இந்த லெஃப்ட் ஷோல்டர்ல, லெஃப்ட் ஆர்ம்ல என்ன பேர் வரும் பாத்தீங்கன்னா, ஸ்ரீதராய நமக அப்படின்னு சொல்லுவோம். ஒன் ஹூ பொசஸ் வெல்த், ஸ்ரீதர அப்படின்னும் போது ஸ்ரீன்றது யார், மகாலட்சுமி இல்லைங்களா? அப்ப மகாலட்சுமியோட ஹஸ்பண்ட் அப்படின்னு ஒரு அர்த்தத்துல வரும். அப்போ ஸ்ரீதராய நமகன்னு சொல்லி நம்ம இந்த இடத்துல வச்சுப்போம், எங்க லெஃப்ட் ஆர்ம்ல. அதுக்கப்புறம் லெஃப்ட் ஷோல்டர்ல நம்ம ரிஷிகேஷாய நமக அப்படின்னு சொல்லி வைப்போம். லார்ட் ஆஃப் ஆல் சென்சஸ். ரிஷிகேஷன்றது என்னது, கன்கயர் ஆஃப் சென்சஸ் சொல்லலாம், லார்ட் ஆஃப் ஆல் சென்சஸ் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் அந்த நாமத்தோட அர்த்தமா. சரிங்களா? இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்திருக்கோம், கேசவாய நமக, நாராயணாய நமக, மாதவாய நமக, கோவிந்தாய நமக, ஸ்ரீ விஷ்ணுவே நமக, அதுக்கப்புறம் மதுசூதனாய நமக, திரிவிக்ரமாய நமக, வாமனாய நமக, ஸ்ரீதராய நமக, ரிஷிகேஷாய நமக. இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் பின்பக்கம் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல
பத்மநாபாய நமக அப்படின்னு சொல்லி நம்ம வைப்போம். அதாவது பகவானோட நாபி கமலத்துல இருந்து என்ன வந்தது, லோட்டஸ் வந்தது இல்லைங்களா, அதுதான் அந்த பேரோட அர்த்தம். அப்போ பத்மநாபாய நமக அப்படின்னு சொல்லி மேல முதுகு பக்கம் வைப்போம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் இறக்கி நம்ம தாமோதராய நமக அப்படின்னு சொல்லி 12th பிளேஸ் அதுதான். அப்ப இந்த இடத்துல எல்லாம் நம்ம என்ன பண்றோம், பகவானோட நாமத்தை மனசுல நினைச்சுக்கிட்டு பகவான் இந்த இடத்துல இருக்காங்க அப்படின்றத சொல்லி வைக்கும்போது அந்த இடம்ல என்ன ஆகும், ஸ்பிரிச்சுவல் எனர்ஜிஸ் ஜெனரேட் ஆகும். அப்ப இந்த கிராஸ் பாடி நார்மலா சென்ஸ் கிராட்டிபிகேஷனுக்காக நம்ம இத்தனை ஜென்மங்கள் நம்ம பயன்படுத்தணும் இல்லைங்களா, அந்த உடம்பு இப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா டெம்பிளா மாறும், பகவான் இருக்கிற ஆலயமா மாறும் அப்படின்றத பார்க்கிறோம். அதுக்கப்புறம் வாசுதேவாய நமகன்னு சொல்லி இந்த இடத்துல பங்குதான் இந்த ஷிகா, சரிங்களா. ஜென்ஸ் எல்லாம் பொதுவா வச்சிருப்பாங்க, பார்த்திருப்போம் நம்ம இஸ்கான் டெம்பிள்ல, அப்புறம் வெளியில கோயில் எல்லாம் பார்த்திருப்போம். இது ஷிகா. இந்த இடத்துல வந்து கோபி சந்தன் வைக்க கூடாது. அந்த ஹேண்டை வந்து வாஷ் பண்ணிட்டு அந்த தீர்த்தத்தை அந்த இடத்துல இது பண்ணுவாங்க, தடவுவாங்க. அந்த நேரத்துல வாசுதேவாய நமக அப்படின்னு சொல்லி வச்சுப்பாங்க, சரிங்களா. இதுதான் வந்து திலக்கு கோபிச்சந்தன் வைக்கிற இடங்கள். 12 இடங்கள் நம்ம வந்து அப்ளை பண்றோம். அதனால என்ன ஆகுதுன்னா நம்மளோட கிராஸ் பாடி பகவான் வசிக்கிற ஆலயமா மாறுது அப்படின்றதுதான் தாத்பரியம், சரிங்களா. சொல்லும்போது இது எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இவ்வளவு லேட் ஆகுது. ஆனா நம்ம சொல்லும்போது கேஷ்வாய நமக, நாராயணாய நமக, மாதவாய நமக, கோவிந்தாய நமக, விஷ்ணுவே நமக, மதுசூதனாய நமக, திரிவிக்ரமாய நமக, வாமனாய நமக, ஸ்ரீதராய நமக, ரிஷிகேஷாய நமக, பத்மநாபாய நமக, தாமோதராய நமக, வாசுதேவாய நமக அப்படின்னு சொல்லி நம்ம அணிஞ்சிக்கலாம். இது அந்த பிக்சர். இதெல்லாம் வந்து திலக் வைக்கிறதுக்கான விஷயங்கள், அம்சங்கள் நம்ம பார்க்கிறோம், சரிங்களா. It does not matter where a person who wears tilak dies. Even if he is a Chandala, he goes to my abode riding on a spaceship and become worshipped there. அதாவது ஒரு கீழ்நிலை மனிதர்கள் தான் வந்து நம்ம வந்து சொல்லுவோம் இல்லைங்களா, சண்டாலா அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து இந்த திலக் வச்சு பகவானுக்கு பக்தி சேவை பண்ணியிருந்தா அவங்களும் எங்க போவாங்க, பகவான் கிட்ட போவாங்க. அதுக்கப்புறம் பகவான் லோகத்துல அவங்களும் அவங்களும் எல்லாரும் வழிபடுவாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். When a person wearing tilak eats in somebody's house, I deliver 20 generations of his host from hell. யாரோட வீட்லயாவது போய் திலக் அணிஞ்சவங்க, அதாவது இனிஷியேஷன் வாங்கினவங்க ஃபுட் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களோட ஜென்ரேஷன்ல என்ன ஆவாங்க, 20 ஜென்ரேஷன்ஸ் அவங்க வந்து ஹெல்லுல இருந்தா கூட அவங்களுக்கு என்ன கிடைக்கும், மோட்சம் கிடைக்கும். அதாவது ஹெல்லுல இருந்து அவங்க வெளியில வந்துருவாங்க அப்படின்றது தாத்பரியம். அப்ப எந்த அளவுக்கு உயர்ந்தது அந்த வைஷ்ணவா அந்த கல்ச்சர், பகவானுக்கு பக்தி சேவை பண்றது எந்த அளவு உயர்ந்தது, இதன் மூலியமா நம்மளால என்ன பண்ண முடியும், புரிஞ்சுக்க முடியுது. அப்ப இவ்வளவு தூரம் உயர்ந்த ஒரு விஷயத்தை இது நாள் வரைக்கும் நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கலனாலும் இனிமே நம்ம என்ன பண்ணணும், அதை நம்ம வாழ்க்கையில கடைபிடிச்சு நம்ம பக்தி பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மறுபடியும் ஒரு தடவை படிச்சலாம். It does not matter where a person who wears tilak dies. Even if he is a Chandala, he goes to my abode riding on a spaceship and becomes worshipped there. When a person wearing tilak eats in somebody's house, I deliver 20 generation of his host from hell அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இது எந்த புராணத்துல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இது பிரம்ம புராணத்துல இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம், சரிங்களா. Even if he has committed hundreds of sin, past lifeல நிறைய sin பண்ணிருக்காங்க. If a person wears Gopi Chandan Tilak, then Yamaraja cannot take him away. How then can Yamaraja's messengers touch him? அதாவது நிறைய பாபங்கள் செஞ்சிருந்தாலும் கோபி சந்தனை இந்த மாதிரி பகவான மனசுல நினைச்சுக்கிட்டு பகவான் பிரதிஷ்டை ஆகிறாங்கன்னு நினைச்சு நம்ம வந்து வைக்கும்போது நம்ம இது வரைக்கும் செஞ்ச சின்ஸ் எதா இருந்தாலும் அதெல்லாம் வந்து போயிடும். அப்புறம் யமராஜா என்ன பண்ண முடியாது, கிட்டக்க வர முடியாது. யமராஜரே வர முடியல அப்படின்னா அவங்களோட சர்வன்ஸ் யம தூதர்கள் எப்படி வர முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இது வந்து ஸ்ரீ கிரக சமிதா அதுல வந்து சொல்லிருக்காங்க. A sinner who daily wears Gopi Chandan Tilaka goes to Lord Krishna's supreme abode Goloka, which is beyond the world of matter. யார் ஒருத்தவங்க தினமும் கோபி சந்தன் பகவானோட நாமத்தை சொல்லி வச்சுக்கிறாங்களோ அவங்க எங்க போவாங்க, கோலோகம் போவாங்க அப்படின்றத பார்க்கிறோம். அது எங்க இருக்கு, இந்த மெட்டீரியல் வேர்ல்டுக்கு அப்பாற்பட்டு இருக்கு, சரிங்களா. ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு இல்லைங்களா கோலோகம், அது இந்த மெட்டீரியல் வேர்ல்டுக்கு அப்பாற்பட்டு இருக்கு. அந்த இடத்துக்கு நம்ம என்ன பண்றோம், நம்ம போல அதான் லிபரேஷன் கிடைக்கும், வைகுண்டம் கோலோகத்தை நம்மளால அடைய முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம்.
அதுக்கப்புறம் மகரிஷி கௌதமா சொல்லியிருக்காங்க பத்ம புராணத்துல, ஓ மகாராஜா அம்பரீஷ், in order to become free from the greatest of sinful activities, just behold the person who wears tilak with gopi chandan. அதாவது சின்ஃபுல் ஆக்டிவிட்டிஸ் ஏதாவது பண்ணியிருந்தாலும் யார் ஒருத்தவங்க திலக் வச்சிருக்கிறவங்கள பாக்குறாங்களோ அப்ப அவங்களுக்கு என்ன ஆயிடுது, அவங்களுக்கு அந்த சின்ஸ் எல்லாம் போயிடுது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதெல்லாம் திலக்கோட அம்சங்கள். நம்ம வந்து திலக் ஏன் வச்சுக்கணும், வச்சுக்கிறதுனால என்ன தாத்பரியம், அதுக்கப்புறம் அதனால என்னென்ன நம்மளுக்கு பெனிஃபிட்ஸ் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மொத்தத்துல பாத்தீங்கன்னா திலக் வச்சுக்கும் போது நம்மள பார்க்கும் போது என்ன தெரியும், மத்தவங்களுக்கு வைஷ்ணவர்கள் பகவானோட சம்பந்தப்பட்டவங்க, பகவானுக்கு சேவை செய்யறவங்க அப்படின்றத ஈஸியா ஒருத்தவங்க புரிஞ்சுப்பாங்க. அதே சமயத்துல அவங்களுக்கும் என்ன ஆகும், அந்த ஆசைகள் வரும், நம்மளும் பகவானுக்கு பக்தி சேவை பண்ணணும், அந்த அளவுக்கு நம்மளோட வைஷ்ணவ அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் ட்ரெஸ் அப்படின்ற பொறுத்த வரைக்கும் என்னென்ன பாயிண்ட்ஸ் நம்ம பார்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம துளசி பீட் பத்தி நம்ம பார்த்துடலாம். துளசி பீட் அது என்னன்னா, இது கண்டி மாலா அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? துளசி பீட் அப்படின்றது ஆக்சுவலா இனிஷியேஷன் எடுக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா 2 இல்லைன்னா 3 ரவுண்டு துளசியால் செய்யப்பட்ட மாலை, சரிங்களா? கண்டி மாலா அப்படின்னு சொல்லுவாங்க. 2 தடவையோ இல்லைன்னா 3 தடவையோ அவங்க அணிவிப்பாங்க. அது இனிஷியேஷன் வாங்குறவங்களுக்கு, அதே இனிஷியேஷன் வாங்காதவங்களும் போட்டுக்கலாமான்னா போட்டுக்கலாம். என்ன பட்சத்துல போட்டுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸையும் ஃபாலோ பண்றவங்களா இருக்கணும். அதாவது நோ மீட் ஈட்டிங், நோ கேம்பிளிங், நோ இல்லிசிட் செக்ஸ், அதுக்கப்புறம் நோ இன்டாக்சிகேஷன். இந்த 4த்தையும் ஃபாலோ பண்றவங்களா இருக்கணும். அதுக்கப்புறம் பகவானோட நாமத்தை, மகாமந்திரத்தை சாண்டிங் பண்றவங்களா இருக்கணும். இந்த மாதிரி யார் ஒருத்தவங்க இருக்காங்களோ அவங்களும் என்ன பண்ணலாம். அப்புறம் இன்னொரு விஷயம், இனிஷியேஷன் எடுத்துக்கவே அப்படின்ற ஒரு உறுதிமொழியோட இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களும் என்ன பண்ணலாம், திலக் வச்சுட்டு இந்த நெக் பீட் அவங்க போட்டுக்கலாம், சரிங்களா? அது ஒண்ணு பார்த்திருக்கோம். அதுக்கப்புறம் இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ப்ரொடெக்ஷன் கொடுக்கும். பேட் ட்ரீம்ஸ், அதுக்கப்புறம் ஆக்சிடென்ட், அதுக்கப்புறம் இந்த இந்த தப்பான ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா, பிளாக் மேஜிக் அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் ப்ரொடெக்ஷன் கொடுக்கும். அப்புறம் வெப்பன்ஸ்ல இருந்து ஏதாவது நம்மளுக்கு அட்டாக் வந்துச்சுன்னா அதுல இருந்து நம்மள பாதுகாக்கும். அப்புறம் எமராஜர் சர்வன்ஸ் வர மாட்டாங்க கிட்டக்க அப்படின்றதுதான் தாத்பரியம். ஆனா அதே டிவோட்டிஸ் அந்த அளவு பியூரிஃபிகேஷன் இல்ல, கம்ப்ளீட் அப்சார்ப்ஷன் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல இல்ல அப்படின்னா அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திரும்பவும் என்ன பண்ணணும், அவங்க மனிதர்களா பிறப்பாங்க, மறுபடியும் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அதுதாங்க தாத்பரியம் ஆகும், சரிங்களா? அதே ஒருத்தவங்க நல்லா அப்சார்ப்டா ஆகி இனிஷியேஷன் வாங்கி அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல பெர்ஃபெக்டா இருந்தாங்க அப்படின்னா அவங்க லிபரேட் ஆவாங்க. அப்படி இல்லாத பட்சத்துல மறுபடியும் அவங்களுக்கு மனித பிறவி கிடைக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க பியூரிஃபிகேஷன் எடுத்துப்பாங்க. இதை நம்ம அஜாமலா ஸ்டோரியில கூட நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா? அதுதான் தாத்பரியம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ப்ரொடெக்ஷன் கொடுக்கும். இது தாண்டி வேற சில பீட்ஸும் அணிஞ்சுப்பாங்க. பாத்தீங்கன்னா லோட்டஸ் சீட்ல செஞ்சது, அதுக்கப்புறம் ஜெகநாத் யாத்திரை பண்றாங்க இல்லைங்களா, யாத்ரா, அந்த கயிறு, அந்த வடம் இழுப்பாங்க இல்லைங்களா, அந்த கயிறுல இருந்து செஞ்ச மாலைகள், அப்புறம் சில்க்னால செஞ்ச மாலைகள், இந்த மாதிரிலாம் போட்டுப்பாங்க. அந்த மாதிரி போட்டுக்கிற விஷயங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அணிஞ்சுக்கலாம். ஆனா பூஜை பண்ற நேரம் மட்டும் அணிஞ்சுக்கணும். இல்லைன்னா ஏதாவது டெம்பிளுக்கு போறோம் அப்படின்னா டெம்பிள்ல இருக்கிறப்போ நம்ம அணிஞ்சுக்கலாம். மத்த நேரத்துல அதை நம்ம அணிஞ்சுக்க கூடாது அப்படின்றத தாத்பரியம். ஆனா இந்த கண்டி மாலை எப்பயுமே நம்ம போட்டிருக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயமும், இது த்ரோட்டை ஒட்டி இருக்கணும். இது தாண்டி பிரசாதம் இல்லாத பொருள் உள்ளார போகக்கூடாது. ஆனியன் கார்லிக் உள்பட பிரசாதமா இருந்தா மட்டும்தான் உள்ளார நம்ம எடுத்துக்கணும் அப்படின்ற ஒரு தாத்பரியம் இருக்கு. இது தாண்டி அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாரும் இமிட்டேட் பண்ணக்கூடாது. இப்ப இதை போட்டுட்டு ஆனா இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இதையும் ஃபாலோ பண்ணல அப்படின்னா அது பாப செயலா இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் ட்ரெஸ்ன்னு பொறுத்த வரைக்கும் வைஷ்ணவர்களோட ட்ரெஸ்ன்னு பாத்தீங்கன்னா எப்படி இருக்கணும் பாத்தீங்கன்னா, ஃப்ரெஷ்ஷா இருக்கணும். அதாவது அன்டைடியா இருக்கக்கூடாது, எப்பயுமே சிம்பிளா இருக்கணும். அப்புறம் நீட் அண்ட் கிளீனா இருக்கணும். அதுக்கப்புறம் பிரசன்டபிளா இருக்கணும், ஃபேஷனபிளாவா இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் ஆப்புலன்சஸ் காமிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா கிருஷ்ணர் பக்தர்கள்ன்றவங்க ஒரே மாதிரிதான் இருக்கணும் இல்லைங்களா? தன்னோட தனிப்பட்ட
வளமை அதெல்லாம் வந்து காமிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. எப்பயுமே வந்து சிம்பிளிசிட்டி தான் ரொம்பவே இம்பார்ட்டன்ட் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பெர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ் அதெல்லாம் ரொம்ப அதிகமா பயன்படுத்தக்கூடாது. எப்படி இருக்கணும்னா பார்த்த உடனே ரொம்ப சிம்பிளா இருக்கணும், நீட்டா, அது மரியாதை கொடுக்குற விஷயமா இருக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா இங்க இருக்கிறாங்க இல்லைங்களா, இவங்க லேடியா இருக்காங்க, பிரபுபதா. எல்லாருமே வைஷ்ணவர்கள் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னே அவங்கள பார்த்தோன்னே நம்மளுக்கு எப்படி இருக்கும், பிளசண்டா இருப்பாங்க. ஒரு ஆடம்பரமா இருக்க மாட்டாங்க, ஆனா பார்த்தோன்னே மரியாதை கொடுக்குற விதமா இருக்கும் இல்லைங்களா, அவங்களோட ட்ரெஸ் அந்த மாதிரி இருக்கணும். ஜென்ஸ் பொறுத்த வரைக்கும் தோத்திஸ் அண்ட் குர்தா, அது வந்து அவங்களோட ட்ரெஸ் கோடு. லேடிஸ் வந்து சாரீஸ் அணியணும். இது வந்து டெம்பிள்குள்ளார அவசியம் இந்த ட்ரெஸ் கோட்ல தான் இருக்கணும். டெம்பிளுக்கு போறோம் அப்படின்னா இந்த கோட் வந்து நம்ம அவசியம் ஃபாலோ பண்ணணும். இதே நம்ம வெளியில எல்லாம் இருக்கோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் என்ன பண்ணலாம், அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொஞ்சம் ட்ரெஸ்ல வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கலாம். ஆனா அப்பயும் அது எப்படி இருக்கணும், நீட் அண்ட் கிளீனா இருக்கணும், சிம்பிளா இருக்கணும், அது வந்து பார்க்கறதுக்கே மரியாதையை கொடுக்குற விஷயமா இருக்கணும் அப்படின்றத பார்க்கிறோம். அப்புறம் இன்னொரு விஷயம் திலக்ல வந்து நான் சொல்ல மறந்துட்டேன். இப்ப அதே மாதிரி ஒர்க்கிங் பிளேஸ்க்கு போறோம் அப்படின்னா நம்ம வந்து திலக் அணிஞ்சுக்கிட்டு போக முடியாது. இப்ப பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போறாங்க, ஹஸ்பண்ட் இப்போ லேடிஸ் ஜென்ஸ் வேலைக்கு போறாங்க அப்படின் போது திலக் அணிஞ்சுட்டு போக முடியாது இல்லைங்களா. அப்ப அந்த மாதிரி நேரத்துல என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தண்ணியில திலக்கம் வச்சுக்கலாம், வாட்டர்ல திலக்கம் வச்சுக்கலாம். அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராதா குண்டு இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இயர்லி ஒன்ஸ் வந்து கிளீன் பண்ணும்போது ஒரு கருப்பு டஸ்ட் வரும். அதுல இருந்து எடுத்து திலக் வச்சுப்பாங்க, கருப்பு கலர்ல திலக் வச்சுப்பாங்க. அதுவும் வந்து அக்செப்டபிள், அதுவும் வந்து உயர்ந்தது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா. இதெல்லாம் தான் வந்து ட்ரெஸ் கோட்ல நம்ம பார்க்கிற விஷயங்கள். மொத்தத்துல வந்து எப்பயுமே எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்ம பூஜைகள் புனஸ்காரங்கள் பண்ணும்போது ட்ரெஸ் கோடை நம்ம அவசியம் ஃபாலோ பண்ணணும். அதே வெளியில எங்கேயாவது இது சோசியலா நம்ம எங்கேயாவது போறோம் அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்றதான் பார்க்கிறோம். அதை தாண்டி வேற என்ன இருக்கு அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். Kashyapa Muni advised his wife not to go out onto the street unless she was well decorated and well dressed. He did not encourage the miniskirts that have now become fashionable. In Oriental civilizations, when a woman goes out onto the street, she must be fully covered so that no man will recognize who she is. All these methods are to be accepted for purification. சேஸ்டி, சரிங்களா, அதாவது பியூரிஃபிகேஷன். அதுக்காக எப்பயுமே உமன்ஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, தன்னை வந்து வெளியில அந்த அளவுக்கு எக்ஸ்போஸ் பண்ணாம ரொம்பவே சர்வ ஜாக்கிரதை அவங்க ட்ரெஸ் பண்ணிக்கணும் அப்படின்றத நம்ம இந்த பர்பட்ல நம்ம பார்க்கிறோம். சரிங்களா. According to Vedic civilizations, respectable woman cannot be seen even by the sun. Vedic civilization அதன் அடிப்படையில woman cannot be seen even by the sun. சூரியனால கூட பார்க்க முடியக்கூடாதுங்களாம், அந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். How can you avoid sun? But it is said like that. The sun will find difficult to see one man's woman. Yes, Ashiram, Surya means the sun. Sun will also hanker after her. How can I see that woman? அந்த அளவுக்கு என்ன பண்ணிருப்பாங்க அந்த காலத்துல, தன்னை ரொம்பவே கரெக்டா அவங்க பாதுகாத்திருப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதெல்லாமே பிரபுபாதா எழுதின லெட்டர்ஸ், கோட்ஸ், லெக்சர்ஸ்ல இருந்து நம்ம எடுத்துக்கிற விஷயங்கள். சரிங்களா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, it would be nicer if you can put on saree. You can learn it from ஜாதுராணி. ஜாதுராணி அப்படின்றவங்க இங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்கதான். அவங்க என்ன அவங்க இஸ்கான்ல என்னன்னா நிறைய வந்து பிக்சர்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, நிறைய ராதா ராணி பிக்சர்ஸ் அந்த மாதிரி டெம்பிள்ல, அதெல்லாம் வந்து நிறைய வந்து இவங்க வந்து கிரியேட் பண்ணதுதான் அப்படின்றோம். அப்புறம் எல்லாத்துக்கும் லீடா இவங்க வந்து இருந்திருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பிரபுபாதா அவங்கள வந்து எக்ஸாம்பிளா சொல்லுவாங்களாம், அவங்கள மாதிரி ட்ரெஸ் பண்ணணும், அவங்க மாதிரி நீட்டா இருக்கணும் அப்படின்றத. யூ மஸ்ட் ரிமைன் லைக் எ நைஸ் கேர்ள். த ட்ரெஸ் அண்ட் அப்பியரன்ஸ் இஸ் சோஷியல் கன்வென்ஷன் ஆஃப் த சொசைட்டி அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். Prabhupada, yes, rather these girls when they dress in Indian way, they look more beautiful, that you will have to admit. அதாவது இந்தியன் கேர்ள்ஸ் ட்ரெஸ் பண்ற விதம் ரொம்பவே அழகா இருக்கும், ரொம்பவே நீட்டா இருக்கும், பிரசன்டபிளா இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். பிரபுபாதா அதுதான் உயர்ந்து சொல்றாங்க. வேதிக் சிவிலைசேஷன்ஸ்ல எப்படிலாம் லேடிஸ் இருந்தாங்க, அதாவது சன் கூட என்னது அவங்க யாருன்றது தெரியாத அளவுக்கு அவங்களை பார்க்கணும்ன்ற அந்த ஹேங்கரிங் வந்து சூரிய கடவுளுக்கு வருமா, யார் இவங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது. அப்போ எப்படி இருக்கணும்னா, ஒரு பெண் வந்து தன்னோட கணவன்
அருகாமையில் இருக்கும்போது மட்டும்தான் வந்து அவங்க வந்து என்ன பண்ணணும், நல்ல விதத்துல அவங்க வந்து தன்னை அலங்காரப்படுத்திக்கலாம். அதே கணவர் வந்து பக்கத்துல இல்லாத சமயத்துல அவங்க இருக்கும்போது அவங்க எப்படி இருக்கணும், அவங்க அலங்காரங்கள் அதிகப்படியா அவங்க யூஸ் பண்ணிக்க கூடாது அப்படின்றதான் வேதிக் கல்ச்சர்ல ஃபாலோ பண்ண ஒரு விஷயம். ஏன்னா அதனால அவங்களுக்கு ஆபத்துக்கள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுதான் பார்க்கிறோம். சோ வி ஷுட் பி known as shaven head. இப்ப பாத்தீங்கன்னா ஜென்ஸ் பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கணும் அப்படின்றதான் அதான் அந்த ஷிகா அப்படின்றது பாக்குறோம் இல்லைங்களா. சோ வி ஷுட் பி known as shaven head, not long hair headed. This is discrepancy. At least once in a month, you must be clearly shaven head in the bright fortnight on the day of Purnima. 4 days after Ekadasi. Once in a month in the bright fortnight, you must be shaved. அப்படின்றத சொல்றாங்க. பொதுவா நம்ம டெம்பிள்ல உள்ள பிரம்மச்சாரிகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களாம் நம்ம பார்ப்போம். பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அவங்களாம் எப்படி இருப்பாங்க, ஷேவன் ஹெட்ல இருப்பாங்க. அதாவது தலையில வந்து முடி வந்து வச்சுக்க மாட்டாங்க இல்லைங்களா. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த அது வந்து வைஷ்ணவ கல்ச்சர்ல அதுதான் தாத்பரியம். இன்னொரு விஷயம், முடி வந்து நிறைய வந்து என்னது பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் அவங்க ஈடுபடுறாங்க. அந்த இடத்துல ஹேர் வந்து ஃபால் ஆச்சு அப்படின்னா அது என்ன ஆயிடும், இன்ஆஸ்பிஷியஸ் ஆயிடும் இல்லைங்களா. அதனால எப்பயுமே அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஷேவன் பண்ணி இருப்பாங்க அப்படின்றது. அதுவும் எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா பூர்ணிமா டே அப்ப அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதாவது ஏகாதசிக்கு 4 நாட்கள் கழிச்சு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா. ஒன்ஸ் இன் அ மந்த் கண்டிப்பா அவங்க பண்ணிக்கணும் அப்படின்றத இங்க பிரபுபாதா கோட் பண்ணிருக்காங்க. Unless absolutely necessary, one should keep head shaven and not allow the hair to grow long. If absolutely necessary, one can dress like an American gentleman with short hair, but long hair is prohibited அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இப்ப அது ஆபீஸ்க்குலாம் போறாங்க இல்லைங்களா. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு விஷயத்த அவங்களால என்ன பண்ண முடியாது, இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. கிரகஸ்தர்கள்லாம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இந்த மாதிரி ஒரு விஷயத்த இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. அப்ப என்ன பண்ணணும், அப்ப அவங்க வந்து ஃபுல்லா ஷேவ் பண்ண வேண்டாம். பட் ஆனா என்னது, லாங்கா வச்சுக்க கூடாது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். The reason that one with long hair is not my disciple is because he is against the principle. One of the principle ஜென்ஸ் பொறுத்த வரைக்கும் இது தலை வந்து ஷேவன் பண்ணிருக்கணும். அதே ஆபீஸ் கோயர்ஸா இருந்தாங்க, வெளியில டீல் பண்றவங்களா இருந்தாங்கன்னா அதுவும் எப்படி இருக்கணும், நல்லா கட் பண்ணிருக்கணும் அப்படின்றத பார்க்கணும். Unless absolutely necessary, one should keep short hair, and if necessary, one can dress like an American gentleman with short hair. அததான் வந்து பிரபுபாதா ரெக்கமெண்ட் பண்ணிருக்காங்க. Generally, Grahasthas wear white for the men. அதாவது இப்ப டெம்பிள்லயே இருக்கிறவங்களா இருந்தாலும் டெம்பிள்ல உள்ளவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, போன வாரமே இதை நம்ம டிஸ்கஸ் பண்ணோம் இல்லைங்களா. டெம்பிள்ல உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, சாஃப்ரான் க்ளோத் போட்டுப்பாங்க. அதே வந்து டெம்பிள்ல கிரகஸ்தர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருப்பாங்க. சரிங்களா. அதுதான் ஜெனரலி கிரகஸ்தாஸ் wear white for the men and colorful sarees for the women. While performing sacrifice etc., they may wear yellow clothes which is considered auspicious. ஆனா அதே வந்து ஏதாவது டெம்பிள்ல வந்து ஃபங்க்ஷன் இருக்கு, அந்த மாதிரி ஏதாவது ஒரு பூஜை புனஸ்காரங்கள் இருக்கு, அந்த மாதிரி நேரத்துல அவங்க என்ன பண்ணலாம், எல்லோ கலர் அவங்க அணிஞ்சுக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மஞ்சள் நிறத்தை அவங்க அணிஞ்சுக்கலாம். In India, our householder devotee men are all wearing white clothes and they all look very very nice அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப ஹவுஸ் ஹோல்டரா இருந்தாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும், ஒயிட் ட்ரெஸ் அவங்க எடுத்துக்கணும். அதே வந்து பிரம்மச்சாரிகளா இருந்தாங்க, சன்னியாசிகளா இருந்தாங்கன்னா சாஃப்ரான் கலர். சரிங்களா. அதே வந்து லேடிஸ் அப்படின்னா அவங்க வந்து கலர்ஃபுல் சாரீஸ் அவங்க யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். Before me, so many Swamijis went there. எங்க நிறைய வெளிநாட்டுகளுக்கெல்லாம் நிறைய பேர் போயிருக்காங்க இல்லைங்களா. They did not give, but they took something and came here and advertised themselves as foreign returned sannyasis and exploits the people. அதாவது ஆன்மீகத்துக்காக போவாங்க, போயிட்டு என்ன பண்ணுவாங்க, அங்க போய் பிரச்சாரம் பண்ணி நம்மளோட கல்ச்சரை கொடுக்கறதுக்கு பதில் அவங்க என்ன பண்ணிடுவாங்க, சில சமயம் அங்க உள்ள விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு வந்து நான் வெளிநாட்டுல இருந்து வந்து இந்த பிரச்சாரம் பண்ணிட்டு அப்படின்றத அவங்க என்ன பண்ணுவாங்க, அங்கேருந்து கொண்டு வந்த ஒரு விஷயங்களை அவங்க என்ன பண்ணுவாங்க, அட்வர்டைஸ் பண்ணிப்பாங்க இல்லைங்களா. அப்புறம் இங்க உள்ளவங்களையும் அதை வந்து
அப்படி பார்க்கும்போது என்ன ஆகும், இங்க உள்ளவங்களுக்கும் ஆசைகள் வரும் இல்லைங்களா, அதெல்லாம் நம்மளும் வந்து எடுத்துக்கணும் அப்படின்றதுல அதுதான் இங்க நம்ம வந்து பார்க்கிறோம். பிஃபோர் மீ so many swamijis went there, அதாவது வெளியில அப்ராட் போறவங்க, they did not give, ஆக்சுவலா போறது நம்மளோட கலாச்சாரத்தை கொடுக்கறதுக்கு, but they took something and came here and advertised themselves as foreign returned sannyasis and exploit the people. They lost even their original dress. போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவங்க கிட்ட என்ன ஆயிடும், சில சமயம் மாற்றங்கள் ஏற்பட்டுரும். Everyone knows I have never changed my dress. பிரபு பார்த்தா எதுக்காக பண்ணாங்க, கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் கொடுக்கறதுக்காக அமெரிக்காவுக்கு போனாங்க. ஆனா அவங்க என்ன பண்ணல, என்னைக்குமே அந்த கல்ச்சர் அவங்க விட்டு கொடுக்கவே இல்லை. அதுக்கு பதில் என்ன பண்ணிருக்காங்க, நிறைய ஃபாரின் பீப்புள் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, வைஷ்ணவாவா மாத்திருக்காங்க இல்லைங்களா. அப்ப போனது எதுக்காக, கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் எல்லாருக்கும் கொடுக்கணும், வைஷ்ணவ கல்ச்சர் எத்திகேட்ஸ் எல்லாருக்கும் கொடுக்கணும்ன்றதுக்காக போயிட்டு என்ன பண்ணாங்க, அதை எல்லா இடத்துலயும் எல்லா கண்ட்ரிலும் அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க. அதுதான் இங்க நம்ம பார்க்கணும். everyone knows I have never changed my dress, rather I have given the dress to the foreigners and they have taken it. அதோட தாத்பரியம் தெரிஞ்சு அதை புரிஞ்சு அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, அவங்க அதை அக்செப்ட் பண்ணிருக்காங்க. கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் அவங்க முழுமையா ஏத்திருக்காங்க. அதை ரெக்ரிஷன்ஸ்ல பார்த்தோம் இல்லைங்களா, அமெரிக்கன்ஸ்லயும் வந்து என்ன பண்ணிருக்காங்க, நியூஸ் பேப்பர்ஸ் மேகசின்ஸ் இதெல்லாம் படிக்கணும் அப்படின்னு சொன்னப்போ அதுல கிருஷ்ண கதா இல்ல, அதனால நாங்க அதை படிக்க மாட்டோம், கிருஷ்ணா ரிலேட்டடா இல்ல, அதனால அதை நாங்க தெரிஞ்சுக்க மாட்டோம் அப்படின்றத சொன்னாங்கன்றதை நம்ம போன வாரம் பார்த்தோம் இல்லைங்களா. அது மாதிரி இப்போ பாத்தீங்கன்னா திலக் வச்சுக்கிறத நம்ம பார்த்திருக்கோம். திலக் வைக்கிறதோட பெருமைகள் என்ன, கோபிச்சந்தன்ல இருந்து அது பெருமையா இருக்கு. பகவானோட பாதம் வந்து நம்மளோட ஃபோர்ஹெட்ல இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப பகவானோட நாமத்தை சொல்லி வைக்கும் போது இந்த கிராஸ் பாடி, அதாவது அழிஞ்சு போற இந்த கிராஸ் பாடி என்ன ஆகுது, பகவானுக்கான ஆலயமா மாறுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப நமக்குள்ள உள்ள சூப்பர் சோல் யாரு, பகவான் இருக்காங்க இல்லைங்களா. அப்ப இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனால நம்ம ஸ்பிரிச்சுவலா நம்மளுக்கு நல்ல எனர்ஜி நம்மளுக்கு ஜென்ரேட் ஆகுதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இந்த விஷயத்துல நம்ம என்ன பண்றாங்க, வெளிநாட்டுல உள்ளவங்களும் ஃபாலோ பண்றாங்க. பிரபு தப்போ என்ன பண்ணிருக்காங்க, அது எல்லாருக்கும் கொடுத்திருக்காங்க அப்படின்ற விஷயத்துல நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் வந்து இந்த ஷிகாவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் உண்டு. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா 1.5 இன்ச் அந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்றதுதான் கௌடிய சம்பிரதாயத்துல ஃபாலோ பண்ற ஒரு விஷயம். அதுக்கப்புறம் அது வந்து எப்பயுமே டை பண்ணி வச்சிருக்கணும், அது வந்து எப்பயுமே அன்டை பண்ணி வச்சிருக்கவே கூடாது அப்படின்றதான் பார்க்கிறோம். அது எந்த மாதிரி நேரத்துல பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏதாவது இன்ஆஸ்பிஷியஸ் விஷயம் நடந்தது அப்படின்னாதான் அவங்க வந்து சிக்கா வந்து என்ன பண்ணிடுவாங்க, அதை முடிஞ்சு வச்சிருப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி முடியாம வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு கிளீன் பண்ணும்போது, ஆயில் அப்ளை பண்ணும்போது, தூங்கும்போது அது வந்து டை பண்ணிருக்க மாட்டாங்க. மற்ற நேரம் எல்லாமே அவசியம் அது எப்படி இருக்கணும், டைடா இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி லேடிஸும் வந்து லாங் ஹேர் வச்சுக்கலாம், பட் ஆனா அது எப்பயுமே கரெக்டா அதை ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கணும். எப்பயுமே வந்து ஃப்ரீ ஹேர் அந்த மாதிரிலாம் வச்சிருக்கவே கூடாது. ஏன்னா நம்ம செய்யறது எல்லாமே பகவானுக்கான சேவைகள். அதுல தப்பி தவறி கூட என்ன ஆயிடக்கூடாது, நம்மளோட ஹேர் விழுந்து அதனால அது என்ன ஆயிடக்கூடாது, அதுல அபச்சாரம் எதுவும் ஏற்பட்டுறக்கூடாதுன்றதுக்காக ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சதுர்மாசம் இந்த மாதிரி, அப்புறம் ரத்த யாத்திரை இந்த மாதிரி சமயங்கள்ல என்ன பண்ண மாட்டாங்க, ஷேவ் பண்ண மாட்டாங்க அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா, இதுதான் நம்ம வந்து இன்னைக்கு பார்த்த விஷயங்கள். அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப கிளீனா நீட்டா இருக்கணும், பிரசன்டபிளா இருக்கணும். பார்த்தோன்னே பகவானுக்கு சர்வீஸ் பண்றவங்க எப்பயுமே வைஷ்ணவர்கள் எப்படி இருக்கணும், பார்த்த உடனே தெரியணும் இவங்க பகவானோட சம்பந்தப்பட்டவங்கன்றது தெரிய வரணும், அந்த விஷயங்கள். அதுக்கப்புறம் கண்டி மாலை எல்லாம் போடலாம், ஆனா ஒரு ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸை ஃபாலோ பண்றவங்களா இருக்கணும். பிரசாதத்தை தவிர வேற எதுவும் எடுத்துக்காதவங்களா இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து இனிஷியேஷன் எடுக்க போறோம் அப்படின்ற ஒரு உறுதிமொழியோட இருக்கணும். பகவானோட நாமத்தை அவங்க உச்சரிக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம பார்த்திருக்கோம். அதுக்கப்புறம் திலக் வச்சிருக்கிறதுக்குனால என்னென்ன நன்மைகள்ன்றதையும் நம்ம பார்த்தோம். சரிங்களா, அந்த 12 நாமங்களையும் நீங்க வந்து தெரிஞ்சுக்கிறது, மனப்பாடம் பண்ணிக்கிறது ரொம்பவே உயர்ந்த ஒரு விஷயம். அவசியம் எல்லாருமே இவ்வளவு ஒரு உயர்ந்த திலக்கத்தை தினமுமே அப்ளை பண்ணி, இந்த கிராஸ் பாடி எதுக்குமே பயன்படாம இருந்தது இல்லைங்களா, அப்ப அந்த கிராஸ் பாடியை நம்ம ஸ்பிரிச்சுவலா நம்ம மாத்தணும். அதுக்குள்ள நம்ம பகவானை பிரதிஷ்டை பண்ணணும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம பகவான் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி நம்ம வாழ்க்கை நம்ம வாழணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டது. வாஞ்சா கல்பதருபஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானம் பாவனி வைஷ்ணவியோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ சிஷ்யில பிரபாத். ஜெய் ஹரே கிருஷ்ணா.